உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் யூகே வித்யாவின் அன்பான காலை வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல உடலுக்கு ஆரோக்கியமான சத்துக்கள் நிறைந்த சுவையான இந்த சால்மன் ஃபிஷ் ஃப்ரை எப்படி செஞ்சோம் அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு காமிக்க போறேன். இந்த சால்மன் ஃபிஷ் ஃப்ரையை நம்ம தமிழ்நாட்டில் எப்படி சொல்றாங்க அப்படின்னா கிழங்கான் மீன், இன்னொன்று காளா மீன் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சு நம்ம ஊரில் ஒரு மீடியமான ஒரு சைஸில் தான் நான் பார்த்துருக்கேன். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. ஒரு மீன் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ஒரு மினிமம் ஒரு 5 கிலோ 6 கிலோ இருக்கும். அந்த மீன் தான் பாக்கெட்டில் போட்டோ இல்லை ஃப்ரெஷ்ஷாவோ இங்கே சேல் பண்ணுறாங்க. எல்லா கடைகள்லையும் இந்த மீனை அப்படியே கட் பண்ணி அப்படியே வெள்ளை வெள்ளைன்னு பார்க்குறதுக்கே வாங்கணும் போல் தோணும். இந்த மீன் ஃப்ரோசனாக பாக்கெட்டில் இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக தான் நான் வாங்கினேன். 4 கட் பண்ணி வச்சுருந்த இந்த மீன் ஒரு 5 பவுண்ட் அப்படின்னு வாங்கியிருக்கேன். பொதுவாக இந்த மாதிரி மீன்லாம் ஒரு ஃபிஷ் ஃப்ரையோ இல்லை குழம்போ வச்சு செய்யணும் அப்படின்னா குறைஞ்சது ஒரு அரை மணி நேரமாவது ஆகும். ஆனால் இங்கே வேலைக்கு போகிற நேரத்தில் ஒரு 5 நிமிஷத்துலேயே நம்ம மீன் சாப்பிட்டு போகணும் ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி அப்படின்னு நினச்சோம்னா இங்கே இருக்கவே இருக்குது. அந்த டூனா ஃபிஷ்ஷு, இந்த ஜங்க் ஃபிஷ்ஷு அப்படின்னு சொல்லி அந்த கேன்லேயே விற்கிறாங்க. அதை வாங்கி நம்ம ஒரு சிம்பிளாக ஒரு 5 மினிட்ஸ்லேயே அப்படியே ஃப்ரை பண்ணி அப்படியே சாப்பிட்டு. இந்த டூனா ஃபிஷ்லாம் நம்ம தமிழ்நாட்டிலே எல்லா ஷாப்புகள்லேயும் சர்வசாதாரணமாக கிடைக்கிது. கரெக்டாக இருக்குது. இன்னொன்று, எங்கள் வீட்டில் இன்னைக்கு விளைந்த அந்த காய்கறிகள்லாம் பாருங்கள். இந்த தக்காளி, சின்ன தக்காளியும் போட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த வெள்ளரிக்காய் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. அதே மாதிரி பீன்ஸு, இந்த சுரைக்காயும் எல்லாமே அந்த இயற்கையான உரங்களால் பயிர்விக்கப்பட்டது. பெரும்பாலும் வீட்லேயே காய்கறியெல்லாம் கிடைக்கிறதுனால வெளியே அவ்வளோ வாங்க மாட்டாங்க. இந்த சின்ன தக்காளியெல்லாம் பார்த்தோம்னா வெறும் வாயாலே அப்படி சாப்பிட்லாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது.
தான் வந்து ட்ரை பண்ணுறோம். சல்மான் ஃபிஷ். சால்மன் ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. அடுத்து ஒரு நல்ல ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.